தம்பிய பார்த்தா எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சு பூட்டிக்கிற ஒரு மாதிரி தெரியுதே. ஆ? தம்பி, லைஃப்ல நம்ம கடந்து போற எந்த ஒரு நிமிஷமும் நமக்கு திரும்ப கிடைக்காது. இந்த நிமிஷத்துல நமக்கு உண்மையா நம்ம நடந்துக்கிறது தான் ஃபியூச்சர்ல நம்ம ரெக்ரெட் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரே வழி. அதனால சந்தோஷமோ சங்கடமோ மனசுல பட்டதை சொல்லிடுங்க, தள்ளி மட்டும் போடாதீங்க. தம்பிய பார்த்தா எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சு பூட்டிக்கிற ஒரு மாதிரி தெரியுதே. ஆ? தம்பி, லைஃப்ல நம்ம கடந்து போற எந்த ஒரு நிமிஷமும் நமக்கு திரும்ப கிடைக்காது. இந்த நிமிஷத்துல நமக்கு உண்மையா நம்ம நடந்துக்கிறது தான் ஃபியூச்சர்ல நம்ம ரெக்ரெட் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரே வழி. அதனால சந்தோஷமோ சங்கடமோ மனசுல பட்டதை சொல்லிடுங்க, தள்ளி மட்டும் போடாதீங்க.